இந்த வண்டியில் டைமிங் செயின் போயிடுச்சு, நம்பர் ஆஃப் கிலோமீட்டர் ஜாஸ்தியாக ஓடிடுச்சு. இப்போ நீங்கள் அந்த சவுண்டு பார்த்துருப்பீங்க. வண்டி அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கொஞ்சம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் மட்டும் அந்த சவுண்டு கேட்கும், கிளு சவுண்டு கேட்கும். அதுதான் வந்து செயின் வந்து தேஞ்சிடுச்சுங்கிறதுக்கான சிம்டம்ஸு. ஒருவேளை அந்த டைமிங் செயின் கட் ஆகுதுக்கு முன்னாடி நீங்கள் மாற்றல அப்படின்னா கம்ப்ளீட் என்ஜினே வந்து டேமேஜ் ஆகிடும். இந்த என்ஜின் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா என்ஜினை ரிப்பேர் பண்ணுறது மட்டும் காஸ்ட்லி இல்லை, அந்த ஒரிஜினாலிட்டியே போய்டும். அதனால் டைமிங் செயினை கரெக்டான கிலோமீட்டர்ஸ் ரன் ஆனது உடனே மாற்றுங்க. கூடவே இந்த சவுண்டையும் கேட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ட் பண்ணி மாற்றிடுங்க. தேங்க்ஸ் வியூவர்ஸ். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டன் அழுத்துருங்க. ஸோ தட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்ஸ் வியூவர்ஸ்.